அவ மாயன் கூட நிம்மதியா வாழக்கூடாது மாப்பிள்ள. என்னடா ஒன்னும் பேசாம பேந்த பேந்த முழிக்க? மாப்பிள்ள சொல்றது சரிதான், உன்னையெல்லாம் நம்ப முடியாது. சூடத்தை பொருத்தி கருப்பை சாட்சியா வச்சு சத்தியம் பண்றா. பண்றா. ஏய் மாப்பிள்ள வேணாம்டா, இப்படி வெறி வேணாம்டா. சூடானே போய் சத்தியம் பண்றா. தயவுசெய்து நான் சொல்றது 2 பேரும் கேளுங்கடா. சத்தியம் பண்றா. பண்றா. முடியாதுடா. என்ன பண்ணணும்? பண்ண போற பழிபாவத்துக்கு தெய்வத்தை வேற துணைக்கு குடிக்கிட்டு அப்படியே நான் மாமாத்திரம் அந்த புள்ள பண்ணிடுச்சு. நம்ம யாரும் தெரியாத கூட காட்டி கொடுக்கலையே. தாலி அர்த்தம்ன்றதை கேட்டோன்னு தான் காட்டி கொடுத்தா. அதான் அந்த நாய்ட்டு அப்பவே கண்ணை காட்டினேன். தாலியை தொடாதன்னு. தாலி அர்த்தம் சீரழியும். தான் புரிச்ச நல்லவனாக்கு தான்டா எந்த பொடிச்சு நினைப்பா. அதானே அவனும் செஞ்சா. போதும்டா, அந்த பையனை ஏமாத்தி பிடிக்கலாம் போதும். எப்பா சாமி, இந்த பாவத்துக்கு நான் தொடமா மாட்டேன்டா. என்னையே விட்டுருங்கப்பா. அவனுக்குள்ள இத்தோடு முடிஞ்சு போச்சு. நான் எங்கிட்டா போய் எப்படியாவது பொழைச்சுக்கிறேன்டா. ஆளை விடுங்கடா சாமியலா. தின்னு சொது கொஞ்சமா விசுவாசம் வேணா. அந்த பையன் நம்ம கூட பிறந்த பிறப்பா எத்தனை நாளைக்கு கறிஞ்சோறு ஆக்கி போட்டிருப்பேன். அவன் குடும்பத்தை கேட்க எப்படா மனசு வந்தது உங்களுக்குலாம்? என்னடா முள்ளு தச்சிருச்சா? அதான் தடுக்குது இல்ல பெரிய இவனாட்டம். வாடா போலாம். பதில் சொல்லு. வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? டேய், நல்லா இருந்தாலும் நாசமா போனாலும் 3 பேரும் பிரியக்கூடாதுன்னு தானே பேச்சு. டேய் டேய் எங்கேயா கிளம்பிட்டா? தூரம் பக்கம்தான். நிலத்துக்காரை பார்த்து கடைக்குழி வாங்கி இருப்போம். சரி சீக்கிரம் வா. ஐயோ என்னாச்சியா? என்னாச்சு? ரொம்ப அடிபட்டுச்சா? விடு, ஒன்றும் இல்லை. ஏய்யா செத்த உக்காந்துட்டு போய்யா. பரவாயில்லம்மா. டேய், ஒரு செம்பு தண்ணியாவது குடிச்சிட்டு போடா. போ, கல் கீழே கிடக்கு, பார்த்து போகிறது இல்லையா? சீக்கிரம் கொண்டா. மண்டியா இருக்கு. பரவாயில்லத்தா குடு. தாயை கழிச்சாலும் தண்ணியை கழிக்கூடாதும்பாங்க. குடியா. அப்பா ஏறி உழுப்பலாமா? வேணாம். நில்லுடி. நினைச்ச மாதிரியே மாயன் எங்கள்கிட்ட இருந்து பிரிச்சுட்டே இல்ல. மரியாதை கேட்டுரும். வழி விடு. எங்களுக்கு ஒரு நியாயத்தை சொல்லிட்டு போ. என்னமோ என் புருஷன் கிட்ட உருத்த பழகுற மாதிரி பேசுற.
நான் என்ன பண்ண போறேன்? அதான் அவனே உங்களை காரி துப்பிட்டு உங்க சவகாசமே வேணும்னு ஒரு கும்பிடு போட்டு வந்துட்டானே. வந்துட்டானுங்க போட்டச்சுக்கிட்ட நியாயம் கேட்க. புரியல? இது மாதிரி தாண்டி காலில் விழுந்து கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சினா. காட்டி கொடுத்துட்டேடி. எவ தாலி எடுத்தா உனக்கு என்னடி? இப்போ உன்னை அந்த துபாய்க்காரன் வந்து காப்பாத்துவான். அப்படியெல்லாம் உன்னை சும்மா விட முடியாது. உன்னால நாங்க நிறைய இழந்திருக்கோம். உன்னை விட்டுருவோமா சும்மா? எவனாவது வம்பு பண்ணானா நம்ம சாராயத்தை கொடுத்தா மட்டாயிருவாங்க. அப்புறம் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. டேய், ஏதோ ஒரு பொண்ணோட சத்தம் கேக்கு. அமுக்குடா, அமுக்குடா. வாடா பார்க்கலாம். பாருங்க பாருங்க, வேமா பாருங்க. டேய், தண்ணிக்குள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கியா? வேண்டுதல். ஏய், கோழியை பார்த்துட்டு போவியா? ஏதோ தப்பு பண்றியா? ஒரு பொண்ணோட சத்தம் கேட்டுச்சு. டேய் வேணாண்டா, பொம்பளை பாவம் பொல்லாததுடா. ஏன்னாச்சு? மூத்தமால சொக்கம்பட்டில தானே கட்டி கொடுத்துருக்கு. பார்த்தேன், வாய் வயிறுமா. ஐயோ மாயா, ஐயம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா. தண்ணி எடுக்க போன பிள்ளைய காணப்பா. மாயா, செம்பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையா? ஐயோ ஐயோ ஐயோ. மாயா, ஓ நல்ல மனசுக்கு ஒன்றாகாது மாப்பிள்ள. உள்ள இருக்கு. யாராவது துணைக்கு போங்கப்பா. ஒரு ஆள் எப்படி தூக்குவா? போயா, போ பார்த்து வேமா பாப்பா. சேக்காளின்றது இந்த உருத்த இறங்கி போயிட்டாங்கல்ல, நம்ம இறங்க தோணுச்சா? ஒண்ணு மண்ணுமா தெரிஞ்ச போயிடுது. அவனுக்கு ஒண்ணா விடுவாங்களா? காட்டுக்குள்ள ஆவிதான் போயிடுச்சு, ஆவிதான் போயிடுச்சு. பூ சொல்லிக்காம ஆகாசம் போயிடுச்சு, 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 போயிடுச்சு. யாருக்கு என்ன குறை வச்ச சாமி, யாருக்கு என்ன குறை வச்ச சாமி, யாருக்கு என்ன குறை வச்ச சாமி. பேசாம சுத்துதிருந்த உம பூமி, பேசாம சுத்துதிருந்த உம பூமி.
இந்த சீமையெல்லாம் தேடினாலும் சீமையெல்லாம் தேடினாலும் சீர்வரிச தந்தாலுமே ஐயா இப்படி ஒரு தங்கத்தை எங்க போய் பாப்போனாங்க பத்தாலு வேலையத்தான் ஒத்தால பாப்பலையா ஒத்தால பாப்பலையா பஞ்சாரம் கவுத்தது போல மந்தையத்த மேப்பலையா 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 ஊரெல்லாம் சாமி இருந்தோம் ஒன்று கூட பார்க்கலையா ஊரெல்லாம் சாமி இருந்தோம் ஒன்று கூட பார்க்கலையா ஒன்று கூட பார்க்கலையா அவ செஞ்ச புண்ணியந்தான் அப்போ வந்து தடுக்கலையா தடுக்கலையா இந்த செம்பொன்ன செம்மண்ணு தான் தின்னுடுமா இது அந்த செவனுக்கும் தெரியாமத்தான் போயிடுமா இது அந்த செவனுக்கும் தெரியாமத்தான் போயிடுமா மனசுக்கு ஒன்றாகாது மாப்பிள்ள. அதாப்பா சேக்காளின்றது இந்த உருத்த இறங்கி போயிட்டாங்கல்ல. ஆட்டு மாட்டுல ஒட்டிட்டு இருக்கிற உண்ணி மாதிரி அவனுங்க கழுதை யாரு தெரி இல்ல உன்னை மொத்தமா சாய்க்காம விடாது சொல்லிட்டேன். எனக்கு என்னமோ உங்க மருமக சாவுக்கு உங்க மவனோட கூட்டாளிக தான் காரணமோன்னு சந்தேகமா இருக்கு. செம்பொண்ணுவ குளிப்பாட்டும் போது பார்த்தேன், அவ கழுத்துல விரல் தடம் பதிஞ்சிருந்தது. ஆயா, நீ எப்படி அவங்களுக்கு கறியும் சோறு ஆக்கி போடுவேன்னு தெரியும். உனக்கு எதுக்கு சிரமம்னு நானே ஆக்கிட்டேன். இந்தா இப்படி. யா சீக்கிரம் வந்துரு. மதியம் செம்பனுக்கு படையல் போடணும். சரியா? அது வரைக்கும் பச்சை தண்ணி பல்ல படக்கூடாது, தெரியும்ல? போயிட்டோம். என்னடா மாயா,
எப்போதும் குட்டி ஏற்றிக்காது இங்கே தான் வச்சு அறுத்து ஆக்குவ. இது என்ன புது பழக்கமாக இருக்கு? சோத்து முட்டி இல்லை, அவன் தான் கறி கஞ்சி குடிச்சு 4 ஆச்சுன்னு புலம்பிட்டு இருந்தான். அதான் அவனை ஒரு வேலையை அனுப்பிச்சிருக்கான், வந்துடுவான். சாப்பிட வாங்கடா. டேய், யாருக்கிட்ட எடுத்துட்டு போற? சோத்து முட்டிக்கு. விஷமெல்லாம் ஒன்றும் கலக்கல, தைரியமாக சாப்பிடுங்க. பாம்பு பசிக்கு குட்டியை திங்கிற மாதிரி கொன்னுட்டீங்களடா. டேய், பழகுன தோஸ்து கொண்டு விட்டுறான். ஒழுங்கா உசுரோட ஊரு போய் சேரு. நான் உங்களை விட்டுறதில்லன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏண்டா, தனியாக தண்ணி எடுக்க வந்த பொம்பளை கிட்ட தான் உங்கள் வீரத்தை காட்டுவீங்களா? மாயா வேணாண்டா, வேணாண்டா. இதே கையால் எத்தனை ஆட்டை அறுத்து கறியும் சோறும் ஆக்கி போட்டிருப்பேன். கடைசியில் என் உசுரையே அறுத்து கூறு போட்டிங்களாடா உங்களை. அவளை கொல்றதுக்கு கை போச்சு, கால் போச்சு, போச்சு, மட்டை போச்சுன்னு 1000 காரணம் சொல்றீங்கல்ல. அவளை கொல்லாம இருக்க என் பொண்டாட்டிங்கிற ஒரு காரணம் போதாதுடா. அது சரி, கறிக்கும் சோத்துக்கும் தானேண்ணா. பழசையெல்லாம் நினைச்சு பாருடா. நீங்க நினைச்சு பாத்தீங்களாடா? நீங்க நினைச்சு பாத்தீங்களா? ஐயா, உன்னை காப்பாத்து நன்றிக்காவது விட்டுறா. என்ன பேசிய கவுத்தலான்னு பாக்கியா? மாக்கா நினைச்சிட்டீங்க. வேணாண்டா, ஒன்று மண்ணா பழகிட்டு கூட சுத்தினவங்களே செஞ்சா
உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் எல்லாம் போயிடும். நீங்க விதைச்சத நீங்களே அறுப்பீங்கடா. உங்களை நன்றி கெட்ட நாய்களா. நீளம் மாஞ்சு கிடக்கு. திங்கிற சோத்துல வசத்தை கலந்துட்டு நன்னூல் மாதிரி பேசிட்டு போறான் பாரு. மாப்பிள்ள மூக்கில ரத்தம். அதானடா. அதே தானே ஒளிஞ்சானுங்க இதோட. மாப்பிள்ள சாராய கடைக்கார பழி தீர்த்துட்டான்டா. டேய் டேய் வாங்கடா. புளிய கரைச்சு குடிச்சு வெஸ்த கைக்கிடலாம்டா. இப்படியும் பொழைச்சிக்கலாம்டா. துபாய்க்காரு இங்கே எப்படி? எந்திரிச்சா ஒரே போடு.